குறி வச்சா ஏற விழணும். எது ரொம்ப பிடிச்சது பண்ண ஷாம்புல? எல்லாமே dandruff நீம் ஆன்டி டாண்ட்ரஃப்னா அப்ப டாண்ட்ரஃப் வர்றதுக்கு ஷாம்புவா? இல்ல கிளியரா இருந்ததா உங்களுக்கு? அந்த எவ்ரிதிங் சார் சொன்னது எல்லாமே எவ்வளோ வாட்டி டவுட்ஸ் கேட்டாலும் he cleared it very well. ஒரு விஷயமும் பாஸ் பண்ணி வெரி குட் டீச்சர். ஓகே. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்க இல்லையா? ஸோ அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் இப்போ ஞாபகம் இருக்கா? இருக்கு. ஓகே. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்கா இப்போ உங்களுக்கு? இல்லை எனக்கு இது என்னமோ இன்னும் தெரியல அப்படின்னு கிளியர். மோஸ்ட்லி உங்களுக்கு டவுட்ஸ் வராது. ஸோ அதனால எஸ் உங்களோட ஷாம்பூலாம் காமிங்க. எது உங்களது ஷாம்பூ பேஸ். ஓகே. ஸோ ஷாம்பூ பேஸ் எல்லாமும் கற்றுக்கிட்டீங்க. அண்ட் எஸ்பெஷலி அந்த வெந்தயம் அண்ட் ஆனியன் போட்டு பண்ணீங்க இல்லையா? ஸோ அது எப்படி இருந்தது? அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும். ஓகே. ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது நீங்கள் சொல்லுங்கள். ஓகே ஓகே. அண்ட் அது எஸ்பெஷலி ஹேர் க்ரோத்துக்கு செம்மையாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு உங்களுக்கு சொல்கிறதுக்கும் தைரியமாக நீங்கள் லைக் ஏன்னா ஆனியன் அண்ட் வெந்தயம் இது ரெண்டுமே வந்து ஹேர் க்ரோத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ண சொல்லியா? ஸோ ஆல் ஆர் ஹாப்பி? தேங்க்யூ ஸோ மச். எங்களுடைய கிளாஸ் வந்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் பெரிய தேங்க்ஸ். ஸோ நம்ம எல்லாருமே சேர்ந்து நம்மளுக்காக ஒரு எஸ்பெஷலி குட்டிக்காக செம்மையாக ஹெல்ப் பண்ண அவங்களுக்கு. It was too much fun and thank you so much. We love nature's joy. Thank you.